வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பாத்தீங்கன்னா சிக்கன் சுக்கா வறுவல் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம வில்லேஜ் குக்கிங் ஃபார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன் வறுவலாக முருவலாக வந்து வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்க்குறோம். அடுத்து வந்து ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட போகிறோம். நண்பர்களே, இப்போ வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுறோம். தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். சீரகத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். போட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளிலேருந்து தண்ணி நல்லா வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த தக்காளிலேருந்து தண்ணி நல்லா வெளியே வரும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கன் எடுத்து அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து கொதிக்கிட்டு விட்டுருங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் வந்து நல்லா வெளியே வரும். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன்லேருந்து தண்ணிலாம் நல்லா வந்து மேலே வந்து வந்துருச்சு, கொதிச்சு. இப்போ இந்த மாதிரியே வந்து ஒரு கம்மி தீயில் ஒரு 10 15 நிமிஷத்தில் வந்து நல்லா குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கன் சுக்கா வந்து தயாராகிடும். நண்பர்களே, இப்போ வந்து சிக்கன் சுக்கா வந்து தயாராகிடுச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூளை சேர்க்குறோம். அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்து இப்போ இறக்கிடலாம். சிக்கன் சுக்கா தயாராகிடுச்சு.
இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சிக்கன் சுக்கா வறுவல் தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்திருக்கு. சிக்கன் நல்லா சூப்பர் சுவையாக இருக்குது. நல்லா அந்த மசாலா இறங்கி நம்ம போட்ட மசாலா எல்லாம் பைண்ட் ஆகி சூப்பரான ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக வெந்திருக்கு. அந்த காரம், அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இட்லியோட சாப்பிட்லாம், சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாம் கூட சேர்த்து நீங்கள் வந்து இந்த சிக்கன் சுக்காவை சாப்பிட்லாம். இந்த மாதிரியே நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வில்லேஜ் குக்கிங் ஃபார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.